Hi friends, welcome to Two Bird channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்ன டிப்ஸ் அப்படிங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸில் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன டிப்ஸ்ன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம புது சாரியோ இல்லை ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸுக்கு பின் பண்ணணும் அப்படின்னா சேஃப்டி பின் எடுப்போம். அது சில சமயம் நம்மளோட கிளாத்தில் வந்து இப்படி மாட்டிக்கும். குத்தி எடுக்கும் பொழுது அந்த எண்டில் போயிட்டு நம்மளுக்கு உள்ளார மாட்டிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மாட்டிக்கும். எடுக்கும் பொழுது இந்த த்ரெட்டெல்லாம் மாட்டி இழுத்துட்டு வரும். அப்போ நம்மளுக்கு கிளாத்தும் கிளியும் புது ட்ரெஸ் வீணாகுது அப்படின்ற ஒரு டென்ஷன் ஆகும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி நான் குட்டி குட்டியாக ஒரு பால்ஸ் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கோல்டன் கலர் மோத்திஸோ இல்லை ஒயிட் கலர் மோத்தி எது இருந்தாலும் அதை வந்து இந்த பின்குள்ளே இப்படி போட்டுக்கலாம். பின்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாரியில் இன்சர்ட் பண்ணி நம்ம பின் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த நூல் வந்து இதுக்கு மேலே தாண்டி இந்த ஹூக்கில் மாட்டுறதுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ ஈஸியாக நம்மளுக்கு ரிமூவ் பண்ணும்போது எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் எடுத்துடலாம். ஸோ இது பின் வந்து இப்படி நவுந்து போயிட்டுருக்கு அப்படின்னா இந்த பாலை வந்து ஒரு கம்மு வச்சு நம்ம ஒட்டிட்டோன்னா அந்த இடத்துல ஸ்டிஃபாக நின்றுக்கும். அதுக்கப்புறம் இப்படி மூவ் ஆகிட்டு வராது. இதே மாதிரி நிறைய பின்னில் நம்ம எடுத்து இந்த மாதிரி மோத்தி பால்ஸை போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அர்ஜென்ட்டுக்கு டக்குன்னு ஒரு சேஃப்டி பின் எடுத்து பின் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாகவே இருக்கும். ஸோ சிம்பிளான டிப்ஸ் தான், பட் இது வந்து எமர்ஜென்சிக்கு டக்குன்னு நம்மளுக்கு யூஸ் ஆகும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.